அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள். 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays. ஒழுங்கற்ற மாதவிடாய், கர்ப்பப்பை கட்டி, கருக்குழாய் அடைப்பு, தைராய்டு போன்ற பிரச்சனைகளுக்கு எத்தனிக் ஹெல்த் கேர். இந்த மாதிரி ஒரு கம்பெனியே இல்லைன்னு சொல்றாங்கன்னா, ஆனா என் புருஷனோட பேக்ல இதோட இருக்கு. அந்த எழுத்தா தெரியாத அளவுக்கு ஹிந்தி பேசினே வந்தாரு. நான் போயிட்டு வந்துடுறேன், 2.5 கோடி கிளைம் இருக்குடி, என்னை வந்து கேட்பாங்கடி. ஏன்னா ஒரு மாசமா இது முடிக்க சொல்லி என் புருஷனை ப்ரெஷர் பண்றாங்க. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் இல்லையாண்ணா, நான் வந்து சொன்ன பிறகுதான் அதுல கண்டெய்னர் இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு பில்டிங் இருந்துச்சு, கீழே பேஸ் போட்டிருக்காங்கன்னு போலீஸே சொல்றாங்க. எங்களுக்கு கஷ்டம்லாம் நீக்கிறதுன்னு நாங்கள் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கிறோம். அப்போ வந்து எங்கிட்ட பேசணும்ல, என்னமா ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கணும்ல. ஏன்னா 2 வருஷமா அவர் கம்பெனியில் வேலை செய்கிறானா எங்கள் வீட்டுக்காரு. அது எப்படின்னா அவனை மறந்துடுவான். அவன் அந்த மழையில் ஸ்டே பண்ணிட்டு போகணும் டார்ச்சல் பண்ணுறதுனால பயந்து தான், ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக பயந்து தான் என் குழந்தை நின்றுச்சு. வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை வேளச்சேரி பகுதியில் நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு கட்டுமானம் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் சரிந்து நிலத்தில் ஒரு 60 அடிக்கு பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் சில தொழிலாளர்கள் சிக்கியுள்ளனர். சில நாட்களுக்கு முன்பு செய்திகளில் பார்த்தோம், அதிலிருந்து 2 பேர் மீட்கப்பட்டு வந்தனர். இன்னும் தொழிலாளர்கள் 60 அடி பள்ளத்தில் நீருக்கடியில் சிக்கியுள்ளனர். 4 மணிக்கு வந்த புள்ள திங்கட்கிழமை 4 மணிக்கு ஏஞ்சி வந்தது. ஐயோ 4 மணி நேரம், 4 நாளா என் பிள்ளை காணோம். அந்த தண்ணிக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? உசுரோட வருவான்னு நான் உட்காந்துக்கிறேன். அவன் வரலன்னா நாங்க 5 பேர் நாங்க செத்துருவோம். என் குடும்பத்துல 5 பேருமே செத்துருவோம். நாங்க எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா? 10 மாசம் சூப்பரா வாழ்ந்தோம் நாங்க. எனக்கு அந்த புருஷன் வேணும், எனக்கு எப்படியாச்சும் மட்டும் கொடுக்கும். 4 நாளா அப்படியே போனக்குறீங்க, எப்படி இருக்க முடியும் சொல்லுங்களேன்? லைவ் ஏன் வர மாட்டேங்குது அது சொல்லுங்க. நீங்க போய் எடிட் பண்ணி போடுறீங்க. ஏன் எடிட் பண்ணி போடுறீங்க? நான் சொல்ற விஷயத்த போடுங்களேன். வந்து யார் வந்து இங்க நின்று என்கிட்ட பேசினாங்க சொல்லுங்க. நான் ஓட்டு போட்டுமே, யாருன்னா வந்து இங்க நின்று என்கிட்ட பேசினாங்களா? போயிடுங்க. ஓட்டு போட்டு எந்த மந்திரி யாரும் வந்தவங்க யாருமே அதுல பத்தி பேசினா போயிடுங்க. எங்க கிட்ட பேசல யாருமே வந்து. அவங்க வராங்க, அவங்க வேலை பார்த்தாங்க. என்கிட்ட என்னமா நடந்துச்சு? ஒரு அதிகாரி வந்து பேசினாங்களா? கேட்டாங்க. எங்க கிட்ட வந்து கேட்கல, எங்க கிட்ட வந்து பேச. சேனலுக்காக டிஆர்பிக்காக நீங்க தான் வந்து பேசுறீங்க. யார் எந்த அதிகாரியும் வந்து பேசல. எல்லா நியூஸ்ல கூட அந்த நிறுவனம் பேரை சொல்றாங்க, போலீஸ்காரங்க கேக்குறாங்க. எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் சொல்லல இப்ப வரைக்கும். கதறாங்க, அழுவுறாங்க, இதுதான் போடுறாங்களே தவிர அது பில்டிங் யார் ஓனர், யார் எடுத்து பண்றா, அதெல்லாம் இது வரைக்கும் எந்த பேருமே. நான் எல்லாமே கொடுத்தேன், மேப் கொடுத்தேன், அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட மேப் கொடுத்தேன், என் வீட்டுக்காரோட ஐடி கார்டு கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். ஆனா ஒண்ணு கூட நான் எந்த டிவி சேனல்லயும் காட்டவே இல்லை. அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா வந்து பேசணும்ல, என்னமா விஷயம், யாருமா என்னன்னு கேட்கணும்ல. ஏன் வரல யாருமே? அவங்கள பத்தி பேசினா இந்த மைக் எல்லாம் போயிடும். இப்ப தெரியுமா? அவங்கள பத்தி பேசினா மைக் எல்லாம் போயிடும். நீங்க யாருக்காக வேலை செய்றீங்க? எங்களுக்காக தானே. நாங்க தானே உங்களை ஓட்டு போட்டு இது பண்றோம். யாருக்காக அப்ப வேலை செய்றீங்க? எங்களுக்காக தானே நீங்க பாடுபடணும். 4 நாளா எப்படி ஒரு நியூஸ் இல்லாம இருப்பாங்களா? இன்னும் யோசிக்க மாட்டாங்களா? அந்த இடம் என்ன ஆச்சுன்னு கேட்க மாட்டாங்களா? 4 நாளா சாப்பாடு சாப்பிட்றாங்களே, எப்படி அவங்களுக்கு இறங்குது? நாங்க இருக்கிறோம், என் நாத்தனார் பைத்தியமா கிடக்குறாங்க. அந்த பொண்ணு மெண்டல் ஆயிடுச்சு. அது எதுவுமே நாங்க எந்த கொடுமையும் நாங்க பாப்போம். எந்த பையனோட தங்கச்சி ரொம்ப பாதிக்கப்பட்ட. ஐயோ அவ மெண்டலா கிடக்குறா. என் வீட்டுக்காரர்கிட்ட பேசினுக்கிறா, 4 நாளா பேசுறா. அண்ணன் பேசுறா, அண்ணி பேசுறா. என் கொலை பாவம் சும்மா விடாது உங்களை. இந்த மாதிரி ஒரு கம்பெனியே இல்லைன்னு சொல்றாங்கன்னா, ஆனா என் புருஷனோட பேக்ல இதோட இருக்கு. அந்த எழுத்தா தெரியாத அளவுக்கு மறைச்சுதான் இது போடுறீங்க நீங்க. இதுல எதுவுமே தெரியல, அந்த நியூஸ்ல எதுவுமே தெரியல. பேப்பர் மட்டும் தான் கிரீன் டெக்
சென்சுரல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு தோருங்க இந்துஜா லைனானுக்கு அவங்க வந்து பேஸ் போட்டு கொடுக்குறாங்க. இந்துஜா லைனானுக்கு அவங்க வந்து இப்போ இது பாதி அளவுக்கு முடிச்சிட்டாங்க. இதில் ஆழம் எதுவும் மென்ஷன் பண்ணலன்னா, ஆனால் அவங்க 50 அடிக்கு மேலேயே இருக்கும். எதுவுமே ஆழம் மென்ஷன் பண்ணலை. சைட்டு இந்த மாதிரி ஒரு இதுவே இல்லைன்ட்டாங்க. என் வீட்டுக்காரங்க இன்ஜினியரிங்னால இதை வச்சுருந்தான். அவர் கூட வேலை செஞ்சவங்க பாஸ்கர் வேலுலாம் அவர் ஒரு சூப்பர்வைசருங்க. அவங்க என் வீட்டுக்கார ஃபோன் பண்ணி சண்டே வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி மழை பெய்யுது, ஒரு ஹெல்ப்பரும் நீயும் வரணும் அப்படின்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் மழை பெய்யுது நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெல்ப்பருக்கு ஃபோன் பண்ணார். அந்த பையன் வரமாட்டேன்ட்டான். அப்புறமா சொல்கிறாரு, அந்த பாஸ்கர் திட்டுறாரு என் வீட்டுக்காரர், நீ என்னடா அசிஸ்டன்ட் மேனேஜர் இது இன்ஜினியரிங்கு, நீ சீக்கிரம் அவனை வர சொல்லுடா அப்படின்னு என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி வர சொன்னார். 4:30 மணிக்கு என் புருஷனுக்கு ஃபோன் வருது. ஹிந்தி பேசுகிறான் அவன், நார்த் இந்தியன்ஸ் என்னன்னு தெரில. ஹிந்தி பேசினே வந்தார். நான் போயிட்டு வந்துடுறேன், 2.5 கோடி கிளைம் இருக்குடி, என்னை வந்து கேட்பாங்கடி. ஏன்னா 1 மாதமாக இது முடிக்க சொல்லி என் புருஷனை ப்ரெஷர் பண்ணுறாங்க. சோறு தின்ன விடலை. சண்டேவும் கூப்பிட்றாங்க, சண்டேவும் வேலைக்கு வான்னு கூப்பிட்றாங்க. என் புருஷன் சைட்டுக்கு வந்து உட்காந்துங்க கிடக்க பிச்சைக்கார மாதிரி. அந்த ஓனரை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான் என் பிள்ளைய. சைட்டு அவருக்கு 3 சைட்னா 3 சைட்டு போட்டுருப்புறோம். இங்கே இதில் சின்னமலையில் அந்த மெட்ரோ கீழே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அவங்க சைட்டு தான், க்ரீன் டேக்கோடது தான். டார்ச்சர் பண்ணதில் என் புருஷன் 3 மாதமாக மன அழுத்தத்தில் இருந்தார். அந்த வேலையை விடணும்னு தான் இருந்தார். வீட்டு சுச்சுவேஷனு, நாங்கள் அன்னாட காட்சி, இந்த லோனு கட்டணும், கல்யாணம் பண்ண இப்போ தான் 9 மாதம், அந்த கடனை கட்டணும்னு இருடி இந்த மாதம் பார்த்துட்டு போயிடலான்னு தான் சொன்னார். அன்னாட காட்சினால இல்லைன்னா நாங்கள் எப்பயும் கிளம்பி ஓட்டிருப்போம். ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் என் பிள்ளைய, ப்ரெஷர் குத்துன்னு குத்துனானுங்க. பயந்துன்னு என் பிள்ளை வந்துச்சு 4 மணிக்கு. காலையில் வந்தால் என்ன கேள்வி கேட்பானுங்கன்னு வந்தாருன்னா ஒரு 10 நிமிஷம் மோட்ரு போட்டு போயிடுவார். எவனா ஃபோன் பண்ணி நீ நில்லு இருந்து பார்த்துட்டு போன்னு சொல்லிக்கிறான். எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நான் வந்துட்டேமான்னு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணார். செகண்டு ஃபோன் பண்ணி கண்டெய்னர் மட்டும் கேட்டுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் சிக்னல் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும் சிக்னல் கட் ஆயிடுச்சுன்னா, மழை நல்லா கட் ஆயிடுச்சுன்னா நான் வீட்டு வேலை செய்ய போயிட்டேன், எங்கள் வீட்டு வேலையை. அப்புறமா ஒரு அண்ணன் சொன்னார், எல்பிஜியிலேருந்து இந்திக்கார பிள்ளைய வின்ட்டானுங்கம்மான்னு. ஐயோ, ஏன்னா அது பக்கத்தில் தான் என் வீட்டுக்கார் வேலை செஞ்சுருந்தாருன்னு சொல்லிட்டு. அப்புறமா நான் என் மச்சினர் இங்கே தான் இருக்கார், இங்கே மெக்கானிக் கடை வச்சுருக்காரு, அவர்கிட்ட போய் சொல்லிட்டு ஓடியாரேன். என் மச்சினர் ஃபோன் பண்ணிட்டு அண்ணா இல்லை அண்ணின்றான். நான் அங்கேருந்து பிச்சைக்காரி மாதிரி எம்பிஏ முடிச்சிருக்கேன், நான் எவ்வளோ டீசெண்டாக இருப்பேன் தெரியுமா, நான் பிச்சைக்காரி மாதிரி ஓடியாந்தேண்ணா. நான் நைட்டியோட உள்ள ஒன்றுமே போடாமல் பிச்சைக்காரி மாதிரி ஓடியாந்தேன். ஒரு அண்ணன் காலில் விழுந்தேன். நான் என்ன புதுசாக அங்கே இருக்கிறேன் விட்டுமோ, நான் அந்த அண்ணன் கூட்டாந்து விட்டாரு. அண்ணன் இல்லைன்னு உசுரே போச்சு. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் இல்லையாண்ணா, நான் வந்து சொன்ன பிறகு தான் அதில் கண்டெய்னர் இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு பில்டிங் இருந்துச்சு, கீழே பேஸ் போட்டிருக்காங்கன்னு போலீஸே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு போலீஸ் சொன்னார், வான் பண்ணணுங்கன்னு சொல்கிறாரு. அந்த கம்பெனிக்கு நான் ஆல்ரெடி வான் பண்ணியிருக்கேன், ஏன்னா அந்த உள்ளதான் காவா தண்ணி போகுமா, வான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட. அப்பா சொன்னார், ஐயோ நான் அழுவுறேனே, என் புருஷன் வந்தானே கண்டெய்னரில் இருக்கு, கண்டெய்னர் சொன்ன பிறகு தான் அவங்க அதுக்கப்புறம் தான் டிசிஷனே எடுத்தாங்க. அது கூட என்னென்ன எடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அது உள்ளன்னு, அப்போ தான் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் அந்த மேலே விழுந்த 4 பேர் எடுத்தாங்களா, அந்த தான் நியூஸாக வந்துச்சா. அதுக்கப்புறம் நியூஸ் வரல, நான் வந்து மென்டல் மாதிரி ஆகிட்டேன், என்னை வீட்டுக்கிட்டுன்னு போயிட்டாங்கண்ணா. அப்புறமா தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சின்ன பைப்பு போட்டு அந்த கழனி வேலையில் தண்ணி பப்பு செட்டில் மாற்றுவாங்களா, அதுதான் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரேஸ் கோர்ஸ் தண்ணியை இப்படி விட்டு இந்த சைடு தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. எப்படின்னா தண்ணி வடியும், நான் நேற்று வந்ததுக்கு அப்புறமா தான், நான் சொன்னதுக்கு அப்புறமா தான் இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வத்த ஆரம்பிச்சுது. ஆனால் அந்த 2 நாளாக தண்ணி வத்தலை, ஏன்னா ஒரு தண்ணி இந்த சைடு போகுது, ஒரு தண்ணி இந்த சைடு வருது. அப்புறமா தான் கண்டுபிடிச்சாங்க ரேஸ் கோர்ஸ் தண்ணியும் வருதுன்னு சொல்லிட்டு. இது மனசாட்சி இருக்குதா? இதில் என்ன ரீசன்னாலே என் புருஷனை வர விடாமல் தடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலண்ணா. என் புருஷனை அன்றைக்கே தூக்கியிருக்கலாம், 3-4 பேரை காப்பாற்ற தெரிஞ்சவங்களுக்கு என் புருஷனை தூக்க தெரியாதா? அதுக்கப்புறம் தான் மண்ணுலாம் சரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க வந்து தூக்கியிருந்தாங்கன்னா என் புருஷனை காப்பாற்றிருக்கலாம்ண்ணா. என் புருஷன் வரக்கூடாதுன்னு அவங்க ஏதோ முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறமா நான் வந்த பிறகுதான் இந்த மீடியாலாம் வந்தாங்க. ஆனால் ஒரு லைவும் வரலண்ணா, ஒரு முயற்சி எடுக்கல இந்த 2 நாளா. ஐயோ அண்ணா சுவிட்ச் ஆஃப், அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணல, நான் வேலைக்கிட்டுன்னு வந்தவங்களே காணொன்னு ரைஸ் பண்ணல, கம்ப்ளைண்ட் எதுவும் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லலை. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருதான், யாருமே எதுவுமே சொல்ல. ஐடி கார்டு ஏதா பாருங்க, ஜெயசீலனு, இது தெளிவாக வரணும் எனக்கு. நீங்கள் ஆனால் எதுலையுமே தெளிவாக வரல. தோருங்க அவங்களோட ஹெட் ஆஃபீஸ் அண்ணா நகரில் இருக்குது. இவர் சிங்கப்பூரில் இருக்கார். அவங்க அப்பப்போ சிங்கப்பூர் கிளம்பி போயிடுவார்.
என் புள்ள அழகா இருக்குது, என் புள்ள அழகா இருக்கு, தெளிவா காட்டுங்க. இவங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னா நான் ஃபோன் பண்றேன். அப்பவும் நான் 7:30 மணிக்கு ஃபோன் பண்றேன். இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு அகமதுல்லான்னு ஒரு முஸ்லீம் பகுதி, அவன் ஹிந்திக்காரனை தெரியல, ஃபோன் பண்றேன். ஜெய் வரலையே, ஜெய் எங்க சைட்டுக்கு வரல, எங்க போயிருக்கான்னு தெரியலன்ட்டாரு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் எல்லா நம்பரும். அவங்க கூட வேலை செஞ்சவங்க வேலு, பாஸ்கர் தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்துஜான்னு ஒரு கான்டாக்ட் வரும், அங்க கஸ்டம்ஸ்னு ஒருத்தவங்க வந்து இருப்பாங்களா அந்த இந்துஜா இதுல இருந்து. நிறைய பேர் ஃபோனை அடிச்சுட்டே இருப்பானுங்க, சாப்பிட விட மாட்டானுங்க, குளிக்க விட மாட்டானுங்க, இந்த சைட்டை முடிக்கணும்னு. அந்த பயத்தில் தான் என் குழந்தை வந்துச்சு அன்றைக்கி வேலைக்கு வந்து. யாரோ ஸ்டே பண்ண சொல்லியிருக்காங்க, அவர் மோட்டரை விட்டு வந்துடுவாருண்ணா. என் பிள்ளைய ரொம்ப டார்ச்சர் பண்ணானுங்கண்ணா. அவனுக்கு 3 மாதமா நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு கம்பெனியில். அந்த கம்பெனிலேருந்து என்னை நிறுத்தி என்னை டார்ச்சர் பண்ணுறானுங்க அப்படின்னு எக்ஸஸாக வேலை வாங்கினானுங்கண்ணா. 8 ஹவர்ஸுக்கு 12 ஹவர்ஸ் ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, அதுக்கு மேலே வேலை வாங்கினாங்க. சண்டே லீவ் கிடையாது. இப்போவும் டிசிஷன் வந்து என் சைடில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு அமைச்சரோ ஒரு இதுவோ வந்து எங்களை எதுவுமே பண்ணல. அவங்க எதனா பண்ணிக்கிட்டோம், ஆனால் என்கிட்ட யாருமே பேசலண்ணா. என்ன விஷயம்னு என்கிட்ட கேட்கவே இல்லை, இன்னமும் கேட்கல. எப்படி அது கேட்காம இருப்பாங்க? எங்களுக்கு கஷ்டம்லாம் நீக்கிறோம் தானே நாங்கள் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கிறோம். அப்போ வந்து என்கிட்ட பேசணும்ல, என்னம்மா ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கணும்ல. எதுக்கு என்கிட்ட பேசலன்னு எனக்கு தெரியல. அங்கே போய் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்கே போய் நிற்கிறானுங்கல்ல, ஒரு ஆக்டர்ஸ்க்கு பிரச்சனைனா போய் நிற்கிறானுங்கல்ல, எதுக்காக? அப்போ நாங்களாம் யாரு? எங்களுக்கும் அந்த சத ரத்தம் எல்லாம் மனசுலாம் இச்சு தானே அந்த உருவம் படைச்சிருக்கான். அவங்களுக்கு மட்டும் தான் படைச்சிருக்கானா? நான் 3 நாளாக வந்து 4 நாளாக இங்கே கிடக்கிறோம். நேற்று வந்து பேட்டி எடுத்துகிட்டு போனாங்க ஈவினிங்காக. இன்றைக்கி காலைல தான் அதுவும் வந்திருக்கு, ஆனால் லைவில் வரல. எடிட் பண்ணி போட்டிருக்கானுங்க. என் புருஷனை எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுங்க. அந்த க்ரீன் டெக்கை விடவே விடாதீங்க. அந்த ஓனர் பேர் தானே எனக்கு மறந்துச்சுண்ணா. அவன் சிங்கப்பூரில் இப்போ இருப்பான். அவன் எப்படி ஒரு கம்பெனி, ஏன்னா 2 வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறானா எங்கள் வீட்டுக்காரு. அது எப்படின்னா அவனை மறந்துடுவான் அவன். என் புள்ள பயந்துன்னு அவங்களுக்கு வந்துச்சுண்ணா. 4 மணிக்கு காலையில் ஏஞ்சி 2 கோடி இருக்குடி கிளைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுண்ணா. என் புள்ள ரிட்டன் வரவே இல்லைண்ணா. ஐயோயோ, என் பிள்ளைய எப்படின்னா காப்பாற்றி கொடுங்களேன், என் புருஷனை காப்பாற்றி கொடுங்களேன். என்னால் முடியலண்ணா. எவ்வளோ பேருக்கு நான் பேட்டி கொடுக்கறது? எதுவுமே வந்து பார்க்கல. நான் வந்து என்ன கேட்குறேன்னா திருமாவளவன் அவர் மட்டும் தான் வந்து பார்த்தாரு. அப்புறம் எங்கள் சைடில் வந்து அந்த அமைச்சர் இவர் பனையூர் பாபு அவரெல்லாம் தான் வந்து பார்த்தாங்க. எங்கள் ஊர் தலைவருங்களை தான் பார்த்தாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுக்கா திருவாரூர். நாங்கள் வேற யாரும் இந்த சென்னை சரௌண்டிங்கில் ஒருத்தர் கூட வரல. நான் மீட் பண்ணல. நான் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன். என்கிட்ட தான் பேசணும். வராங்க, போலீஸை பார்க்குறாங்க. போலீஸுக்கு என்ன தெரியும்? யாருமே எனக்கு ஹையர் ஆஃபீஸர்ஸ் யாருமே வந்து பேசவே இல்லை என்கிட்ட. இந்த சைடில் நிற்கிறாங்கல்ல அவங்களாம் கூட பேசலை. இந்த மக்களை தான் விரட்டிட்டு இருக்காங்களா கட்டி. என்கிட்ட யாருமே பேசலை. நாங்களாம் ஒதுக்கப்பட்டவங்களா தீண்டத்தகாதவங்களா? ஏன் என்கிட்ட வந்து பேச மாட்டாங்க? ஓட்டு கேட்க மட்டும் வந்து கையை நீட்டுறாங்கல்ல, கையை பிடிக்கிறாங்கல்ல, வயசானவங்களை கட்டி பிடிக்கிறாங்கல்ல, இப்பயும் வர மாட்டுறாங்க. நாங்களாம் நாத்தச்சு கிடக்குறோம். ஆமாம், 4 நாளாக குளிக்கிறோம். நாங்கள் நாத்தச்சுன்னு கிடப்போம், சோறு துண்டில் நாத்தச்சுன்னு தான் கிடப்போம். அப்போ அந்த ஓட்டு மட்டும் உனக்கு இனிக்குதா, மணக்குதா? ஓட்டு போடும்போது மணக்குது தானே. யாருமே பேசல. காவல்துறை கிட்ட வந்து நீ என்ன பேசுவீங்க சொல்லு, முயற்சி பண்ணுங்கன்ட்டு போயிடுவீங்க. என்ன சுச்சுவேஷனு, எப்படி வந்தாரு, அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்ல. யாருமே வந்து என்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை. வந்தாங்களா அப்படியே வழி அமுச்சு வச்சிட்டாங்க. எங்க நான் குச்சிருவேன். நான் உள்ளே போனேன்னா என்னை விட்டாங்கன்னா நான் போய் குச்சிருவேன். நான் போய் பார்க்கட்டேன்னா. ஆனால் அவங்க எடுக்கலன்னு வச்சுக்க. எங்கள் வீட்டில் 5 பேர், என்ன மாமனார், மாமியார், எங்கள் மச்சினு, என் நாத்தனார், நாங்கள் 5 பேருமே அதில் கிடப்பேண்ணா. நான் சும்மா இருக்குன்னு நினைக்காதீங்க. என் வீட்டுக்காரு இன்னைக்குள்ளே எடுக்கலண்ணா. 4 நாள் என் பிள்ளை எப்படி நான் தண்ணியில் நிற்கும், குளிர் தாங்க மாட்டானா, பசி தாங்க மாட்டானா. 4 நாள் இருக்கான்ல, இன்றைக்கும் அவங்க எடுக்கலன்னு வச்சுக்க. நாங்களே போய் குச்சிருவோம். 5 போனதுக்கு நீ நியூஸ் திருப்பி வந்து எடுப்பீங்க. கண்டிப்பாக இது எடுப்பீங்க. அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறதுனால தான் அந்த பயத்தில் நம்ம வேலையை விட்டு நின்ட்டா அந்த மாதம் லோன் கட்டுமே. நாங்களாம் அன்னாடு காய்ச்சினால லோன் மாதம் போவோம். எனக்கு கல்யாணம் ஆகி 9 மாதம் தான் ஆகுது. அந்த கடனை கட்டணுமே, கடனை வாங்கி தான் கல்யாணம் பண்ணிச்சு என் பிள்ளை. அதுக்கு லோன் கட்டணும், நகைக்கு பணம் கட்டணுன்றதுக்கான ரீசனுக்காக தான் நான் அந்த கம்பெனியில் இருந்தேன். நான் எப்பயும் நிற்க சொன்னேன். அவனுங்க டார்ச்சர் பண்ணுறதை பார்த்து நான் நிற்க சொன்னேன். இருமா, நம்ம 1 வருஷம் பார்த்துட்டு போயிடலாமான்னு என் பிள்ளை சொல்லிச்சுமா. ஊரோட போராதான் இருந்தோம். அவங்க டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனுங்க யாருமே ஃபோன் எடுக்கல, ஃபோனும் பண்ணலை. ஏன் இந்த வேலை எனக்கு தானே பார்த்தானுங்க. ஃபோன் பண்ணி ஜெய் வான்னானுங்களே, ஜெய்னு கூப்பிட்டு கிடப்பான். அந்த எம்டி கூட ஃபோன் பண்ணுவான். அவன் என் புருஷனோட நம்பரில்
ட்ரேசர் பண்ணுங்களேன். அவனோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அவன் பேர் எனக்கு தெரியலண்ணா. ரொம்ப டார்ச்சர் பண்ணானுங்கண்ணா. அந்த பாஸ்கர் தானே லாஸ்ட்டாக சண்டேவும் அதுவும் ஃபோன் பண்ணி, சண்டே ஃபுல்லாக மழை பெஞ்சுதுண்ணா. அன்றைக்கி ஃபோன் பண்ணி பாஸ்கர் தான் பேசுகிறாரு. பாஸ்கர் பேசிட்டு நீ வர சொல்லு அப்படின்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவரு தான் அகைன் நான் நைட்டு காலையில் வந்து பேசியிருப்பாரு, நீ ஸ்டே பண்ணிட்டு போன்னு, அந்த மழையில் ஸ்டே பண்ணிட்டு போன்னு. டார்ச்சர் பண்ணுறதுனால பயந்து தான், ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக பயந்து தான் என் குழந்தை நின்றுச்சு. வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? என் மச்சினருக்கு உடம்பு சரியில்லை, வேலை இல்லாமல் இருந்தார். அது என்ன பண்ணுவான், காசு இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தான் என் குழந்தை இருந்துச்சு. இது ஃபுல்லாக எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியணும், தெரிஞ்சவங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் இதுக்கு. அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள். 11 days of grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays. ஒழுங்கற்ற மாதவிடாய், கர்ப்பப்பை கட்டி, கருக்குழாய் அடைப்பு, தைராய்டு போன்ற பிரச்சனைகளுக்கு எத்தனிக் ஹெல்த் கேர்.